சேனல் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டே இன் மை லைஃப் vlog நான் கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டே அண்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா 1 o'clock, அதாவது 1 PM மத்தியானம். நான் வந்து காலையில் எதுவுமே பண்ணல. நான் எழுந்ததே அரௌண்ட் ஒரு 11:30 தான் எழுந்தேன். எழுந்துட்டு ஒரு 2 hours ஃபோன் மட்டும் பேசினேன். தம்பி கூட ஃப்ரெண்ட் கூட ஃபோன் பேசினேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. அண்ட் அம்மா வேறு ஊரில் இல்லை, ஸோ நான் தான் வந்து குக் பண்ணும். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். இன்னைக்கு எப்படி அது எடுத்தே ஆகணும். ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் கூட ஒரு vlog மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அண்ட் நான் வந்து நேற்று நைட்டில் எனக்கு பயங்கரமான த்ரோட் பெயின், பயங்கரமான த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஸோ நான் ஒரு 6 o'clock எழுந்த ஜஸ்ட் ஹாட் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு திருப்பி தூங்கிட்டேன். ஸோ நான் எழுந்ததே நான் சொன்ன மாதிரி 11 o'clock தான் எழுந்து. நான் எதுவுமே பண்ணல, காஃபி மட்டும் தான் குடித்தேன். ஸோ இனிமேல் தான் நான் வந்து ப்ராப்பராக போய் குக் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் ஒரு லாங் டே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எடுத்தே ஆகணும் வீடியோஸ், வழியே கிடையாது. அண்ட் இந்த என்னோட இடத்த வேறு க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் 3மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி வீடியோன்றதுனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து பெருசாக லென்த்தி வீடியோஸ் எதுவும் பிளான் பண்ணல. 3மே வந்து சம்திங் ரிலேட்டட் டு தீபாவளி, அதெல்லாம் குட்டி குட்டியான ஒரு 3 வீடியோ வந்து இருக்குது. ஒரு வீடியோ நைட் எடுப்பேன், மீதி 2 வீடியோ வந்து இப்போ ஆஃப்டர்நூனே எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ நான் வந்து இப்போ டைம் வந்து 1:10, ஓகேவா? அட்லீஸ்ட் பை 3 o'clock நான் ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு ஒரு வழியே கிடையாது. நான் அதுக்குள்ளே குக் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம குக் பண்ண போகலாம். நான் வந்து எதுவுமே பண்ணல, இனிமேல் தான் போய் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன். ஜஸ்ட் காஃபி மட்டும் தான் குடிச்சிருக்கேன். ஸோ அது இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குக் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஹேர் வாஷ் பண்ணேன். ஹேர் வாஷ்க்கு புது ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருக்கு. மை ஹேர் இஸ் லைக் சூப்பர் சாஃப்ட். ஸோ இப்போ இருக்கிற பிஸி லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் கிரேயிங் அப்படின்றது ஏர்லி 20s ஒரு காமனான ப்ராப்ளமாக இருக்குது. நிறைய பேருக்கு ஏர்லி 20sலேயே ப்ரீமெச்சூர் கிரேயிங் இருக்குது. இன்ஃபேக்ட் எனக்குமே நிறைய கிரே ஹேர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்னால வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்னால வரும், ப்ராப்பர் ஈட்டிங் ஹேபிட்ஸ் இல்லைனா வரும், ஜெனடிக்ஸ்னால வரும், வெதர் கண்டிஷன்ஸ்னால வரும். உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்னால உங்களுக்கு ப்ரீமெச்சூர் கிரேயிங் வரலாம். பட் இந்த ப்ரீமெச்சூர் கிரேயிங்கை கம்பேர் பண்ணுறதுக்கு ஹென்னா இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் இன்க்ரீடியன்ட். அது வந்து நம்ம டைஸாக ரொம்ப ஏன்ஷியன்ட் டைம்லேருந்து யூஸ் பண்ணுறோம். பட் ஹென்னா இஸ் ஆல்சோ நோன் ஃபார் இட்ஸ் nourishing and conditioning properties. ஸோ அந்த மாதிரி ஹென்னா மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இன்க்ரீடியன்ட் கூட உங்களுக்கு காஃபி ஆயில், ஆமண்ட் ஆயிலாம் கலந்து மாமகத்தில் வந்து ஹென்னா ஷாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஹென்னா ஷாம்பு அண்ட் கண்டிஷனரை நீங்கள் ரொம்ப ரெகுலராக யூஸ் பண்ணலாம். பிகாஸ் இதில் எந்த விதமான டாக்ஸின்ஸ் அண்ட் ஹார்ம்ஃபுல் இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே கிடையாது. இட்ஸ் 100% நேச்சுரல். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். நான் வந்து என்னோட ரீசெண்ட் ஹேர் வாஷ்க்கு இந்த ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் தான் யூஸ் பண்ணேன். இன்ஃபேக்ட் இதோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. என் ஹேரை வந்து சாஃப்டாக நரிஷ்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் கிரேயிங்லேருந்து ப்ரிவென்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஹேரை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேரோட டெக்ஸ்சரையும் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அண்ட் இட் இஸ் சூட்டபிள் ஃபார் ஆல் ஹேர் டைப்ஸ். உங்கள் ஹேர் டைப் எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணலாம். இது என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹென்னா இருக்குது. ஹென்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் கிரேயிங்லேருந்து உங்கள் ஹேரை ப்ரிவென்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டீப் ரோஸ்ட் காஃபி இருக்குது. ஸோ உங்கள் ஹேர் டெக்ஸ்சரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் வந்து சாஃப்டாக சில்கியராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு டீப் ரோஸ்ட் காஃபி ஹெல்ப் பண்ணும். அடுத்தது இண்டிகோ ஆயில் இருக்குது. இண்டிகோ ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் கிரேயிங்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணி ஹேர் வந்து நல்லா கண்டிஷன் பண்ணி ஹேர் வந்து நல்லா மேனேஜபிளாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இண்டிகோ ஆயில் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயில் இருக்குது. கோகனட் ஆயில் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஹேர் வந்து நல்லா நரிஷ்டாக லைக் கண்டிஷன்டாக ஹேர் வந்து சாஃப்டாக சில்கியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு கோகனட் ஆயில் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நல்ல இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னா ஷாம்பு அண்ட் கண்டிஷனரில் இருக்குது. அண்ட் இது வந்து நான் 2 times ட்ரை பண்ணேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சொன்ன மாதிரி ஸ்மெல் வந்து ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஸோ இதை நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னாக்கா, நான் வந்து எப்போவுமே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி ஓவர் நைட் ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணேன். இன்ஃபேக்ட் இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆயிலெலாம் வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் நீட்டாக அந்த ஆயிலாக ரிமூவ் பண்ணுச்சு. ஸோ அதனால் சூப்பராக கிளென்ஸும் பண்ணுது. நான் சொன்ன மாதிரி இதோட ஸ்மெல் வந்து இட்ஸ் அவுட்ஸ்டாண்டிங். எனக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் காஃபியோட ஸ்மெல்லாம் ரொம்ப சூப்பராகவே வருது. ஸோ இட்ஸ் டைம் டு சே குட் பை கிரேஸ் நேச்சுரலி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 step ரொட்டீன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணணும், அடுத்தது கண்டிஷனர் யூஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னா இருக்குது, ரோஸ்ட் காஃபி இருக்குது, இண்டிகோ ஆயில் இருக்குது அண்ட் கோகனட் ஆயில் இருக்குது. ஸோ இட்ஸ் அமேசிங் ப்ராடக்ட். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ மாமாஅர்த் பிராண்ட் பற்றி சொல்லலாம். மாமாஅர்த் பிராண்ட் இஸ் இந்தியன் பிராண்ட். அண்ட்
மாமாத் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் குட்னஸ் இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எப்போல்லாம் மாமாத்துல வந்து ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆர்டர் ரெப்ரசென்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு ட்ரீயை வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ பை 2025 உங்களுக்கு 1 million ட்ரீஸ் பிளான் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு எய்ம். இது ஒரு பெரிய விஷயம் கைஸ். இதில் வந்து நம்ம ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் மாமாத் பிராண்ட் இஸ் ஆல்சோ பிளாஸ்டிக் பாசிட்டிவ். நாங்கள் எவ்வளோ பிளாஸ்டிக் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அதோட நிறைய பிளாஸ்டிக் அவங்க ரீசைக்கிள் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாமாத் ஆப், மாமாத் வெப்சைட், நைக்கா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அண்ட் பர்பிள்லையும் அவைலபிளாக இருக்கும். அது லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அண்ட் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியல கூப்பன் கோட் ஆட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 20% ஆஃபர் கிடைக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஹாய், நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கேன். நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வெண்டைக்காவும் பிரிஞ்சாலும் இருக்குது. ஸோ இதை போட்டு சாம்பார் ரசம் பண்ணிவிட்டு அண்ட் கேபேஜ் இருக்குது. கேபேஜ் வந்து காய் பண்ண போகிறேன். ஸோ அவ்வளோதான். குக் வெரி சிம்பிள். அதுதான் நான் இப்போ பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு காஃபி வேணும். நான் காஃபி குடிக்கலாம். காஃபி ரெடி ஆகிற டைமில் நம்ம அதுக்குள்ளே வந்து கோஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அம்மா இல்லைன்றதுனால நான் தான் வந்து இப்போலாம் குக் பண்ணுறேன். எனக்கு வந்து குக்கிங் தெரியும், தெரியாதெல்லாம் கிடையாது. பட் பேசிக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். நான் அப்பா 2 பேருன்றதுனால நிறைய வந்து பண்ணணுன்றது கிடையாது. கொஞ்சமாக பண்ணால் போதும். அதுவும் இது லஞ்சுக்கு மட்டும்தான். நான் ஆக்சுவலி யூஸ்வலாக கோர்ஸ் வந்து கட் பண்ணவே மாட்டேன். நான் வந்து என்னோட அந்த கட்டர் அந்த இது இருக்குள்ள மிக்சர் அதில் போட்டுருவேன். பட் இன்னைக்கு வந்து 2 பேர் கொஞ்சமாக கட் பண்ணால் போதுன்றதுனால நானே பண்ணுறேன். பட் யூஸ்வலாக எனக்கு இது கோர்ஸ் கட் பண்ணுறது வந்து பெருசாக பிடிக்கவே பிடிக்காது. பிடிக்காதுல கஷ்டம். மற்ற வெஜிடபிளாவது ஈஸியாக பண்ணலாம். பட் கோர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம். இன்னைக்கு சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான். இல்லைன்னா யூஸ்வலாக கோர்ஸ் மட்டும் பண்ணவே மாட்டேன். ஸோ பேசிக் ப்ரிப்ரேஷன்லாம் டன். கோர்ஸ் வந்து கட் பண்ணியாச்சு, வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பண்ண போறோம்னா புளி வந்து வேணும். அதுக்கு ஹாட் வாட்டர் வேணும். ஸோ ஹாட் வாட்டர் வந்துனே புளி, என்னோட காஃபி, இங்கிறது இதுக்கு பயங்கரமா வலிக்குது. லெட்ஸ் ஸ்டார்ட். ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஹாஃப் அன் ஹவர் கூட தேவைப்படாது. பட் பார்க்கலாம். புளி எடுத்துக்கிறேன். சாம்பாருக்கு பருப்பே வைக்கல. சாம்பார் இல்ல வத்த குழம்பு. சாம்பாருக்கு பருப்பு வைக்கணும்ன்றதே மறந்துட்டேன். வத்த குழம்பு மாத்திடலாம். ஓகேவா? ஓகே. ஸோ நான் வந்து சாம்பார் பண்ணல, வத்த குழம்பு பண்ண போறேன். சொன்ன மாதிரி பருப்பு மறந்துட்டேன். அப்புறம் தான் ஞாபகம் வருது. சரி ஓகே உடனே மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு பக்கம் வத்த குழம்பு, ஒரு பக்கம் காய், ஒரு பக்கம் ரசம், ஓவர் அரிசி ஒரு வீட்டில் சாதத்துக்கு அது வேற பண்ணணும். ஸோ வத்த குழம்பு, காய் இஸ் கெட்டிங் ரெடி. பார்த்தீங்கன்னா 3:20. நான் வந்து 3 o'clock வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் 3:20 ஆல்ரெடி லேட்டு. இன்னும் அட்லீஸ்ட் பிஃபோராவது நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இங்கே இருக்கிற கொஞ்சம் மெஸ்லாம் இருக்கலாம் க்ளீன் பண்ணிவிட்டு என் கேமரா சார்ஜ் போட்டு நான் போய் ரெடி ஆகிட்டு வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் 2 வீடியோ சின்ன வீடியோன்றதுனால பரவாயில்ல. ஹார்ட்லி டேக் ஒரு half an hour to 40 minutes ஒரு வீடியோ எடுத்தேன். பிகாஸ் கொஞ்சம் சின்னது தான். ஸோ அதனால் நான் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் சொன்னால் வந்து என்னோட கேமரா வந்து சார்ஜ் பண்ணணும். ஸோ கேமரா வந்து சார்ஜ் போட்டாச்சு. அண்ட் இந்த இடம் வந்து லைட்டாக கொஞ்சம் மெஸியாக இருக்குது. இதை நான் க்ளீன் பண்ணிட்டேன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30. 4 o'clock ஸ்டார்ட் பண்ணுறேன், 4:30 ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி 5:30 ஆகிடுச்சு. ஸோ இப்போயாவது நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக வந்து மேக்கப் போட்டுட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி லென்ஸ் போட போகிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணுற
லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓலென்ஸோட லென்ஸ். இது ஷேட் வந்து ஏதோ ஹேசல், ஓகேவா? ஸோ அந்த ஷேட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 month லென்ஸ் இது. ஸோ அதனால இதுதான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஹேண்ட் வந்து எப்போவுமே வாஷ் பண்ணிக்கோங்க லென்ஸ் போடும்போது. போட்டுடலாம். நான் வந்து லென்ஸ் க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா போடுறேன். லென்ஸ் வந்து போட்டாச்சு. உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து லென்ஸ் ரொம்ப பிடிக்கும். நிறைய கான்டாக்ட் லென்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 1 month இதை யூஸ் பண்ணுறேன். அண்ட் எனக்கு ஃப்ரெஷ் லுக்கோட பியூர் ஹேஸில் என்னோட ஃபேவரட் கான்டாக்ட் லென்ஸ் ஷேட் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு சேஞ்ச்க்காக நான் வந்து ஓ லென்ஸ் ட்ரை பண்ணுறேன். லென்ஸ் வந்து வச்சாச்சு 2 கண்ணுமே. இப்போ நான் வந்து மேக்கப் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ சும்மா ஒரு பேசிக் மேக்கப் மட்டும் போட போகிறேன். ஸோ நான் மேக்கப் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ ஃபைனலி ஆல் செட் டு ஷூட். நான் வந்து 2 வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஸோ 2 வீடியோக்கான தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் போய் டக்கு அந்த 2 வீடியோ வந்து எடுத்து வந்துடுறேன். ஹாய். அண்ட் இதான் நான் கிரியேட் பண்ண மேக்கப். நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு மேக்கப் லுக். ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இருக்கீங்க சூப்பரா இருக்கீங்க நினைக்கிறேன். அண்ட் இப்போ சேனல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படினா பியூட்டி மேக்கப் ரிலேட்டட் வீடியோஸ் தான். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 மேக்கப் ப்ராடக்ட்ஸ் பத்தி 100 என்ன ஷேர் பண்ண போறேன். ஓகே கைஸ், ஃபைனலாக ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:10. நான் போய் இன்னொரு வீடியோ வந்து ஷூட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து போய் காஃபி குடிக்க போகிறேன். அண்ட் தொண்டை வந்து பயங்கரமாக வலிக்குது இங்கேருந்து ஃபுல்லாகவே. செம்ம வலிக்குது. ஸோ அதனால் நான் வந்து போயிட்டு நான் காஃபி குடிச்சிட்டு என்னோட டின்னர் சாப்பிட்டு தான் அடுத்த வீடியோ எடுப்பேன்னு நினைக்கிறேன். சுத்தமாக முடியல, பயங்கரமான வலி. நம்ம வந்து போய் காஃபி குடிக்கலாம். ஓகே, ஹாய். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 o'clock. நான் வந்து ஒரு வீடியோ தான் எடுத்திருக்கேன். எனக்கு இன்னொரு வீடியோ எடுக்கணும். பட் சுத்தமாக முடியல. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா போய் ரிமூவ் மை மேக்கப். வேணும்னா நான் அப்புறமா மேக்கப் போட்டு போகிறேன். இப்போ ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்த வீடியோவை இப்போ கொஞ்சம் நேரம் எடிட் பண்ண போகிறேன். அண்ட் லைட்டாக பசிக்கிற மாதிரி வேறு இருக்குது. நான் போய் குக் வேறு பண்ணணும். ஃபீவர் வர மாதிரி இருக்குது எனக்கு. பயங்கரமாக வலிக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா சொன்ன மாதிரி நான் வந்து எடிட் பண்ணலான்னு இருக்கேன் கொஞ்சம் நேரம். அது மாதிரி லென்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து மேக்கப்பை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போதான் எனக்கு என் ஃபேஸை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ஐம் கோயிங் டு ரிமூவ் மை மேக்கப் ஆல்சோ. நான் ஒரு ஷார்ட் எடுக்கணும். மேபி அது எடுக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த ட்ரெஸ்லேயே. ஐம் ஓகே வித் திஸ் ட்ரெஸ். அதனால ஷார்ட் எடுக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட் நான் மேக்கப் ரிமூவ் பண்ணிடுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock. நான் நடுவில் வந்து கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டேன். எனக்கு செம்மையாக முடியவே இல்லை. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில் பெருசாக நான் வந்து எதுவும் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் என்னோட யூஸ்வல் டேட் பை லைஃப் மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. டேக் கேர். Bye.